ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக மொபைல் ஃபோனையும் மைக்கையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட மைக்கு. எடுத்துகிட்டு வந்து உட்காந்துட்டு சரி நம்ம வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது யாரோ கூப்பிட்டா போல இருந்தது. யாரோ நம்மள தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நம்மளுக்காக வீட்டிலேருந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருந்தேன். அவங்க எடுத்துகிட்டு வந்த கவரில் பார்த்தீங்கன்னா 2 வகையான சம்சா இருந்தது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சமோசா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஸ்வீட் சமோசா அவ்வளோ பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாச்சும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எதனாச்சும் வாங்கி வந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு கவர் ஓப்பன் பண்ணி அதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்மளுக்கு பிடிச்ச கார சமோசா தான் வாங்கி வந்திருக்காங்க. சரி சமோசா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இருந்த பசிக்கிறதுக்கும் சமோசாவை சாப்பிட்டு பார்த்தேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பாத்தீங்கன்னா டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு. சரி இதை மட்டும் சாப்பிட்டோம் அப்படின்னா ஸ்வீட் சமோசா வேஸ்ட் ஆயிடுமே, சரி அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் சமோசா எடுத்தேன். ஸ்வீட் சமோசா எடுத்து வாயில வச்ச உடனே அது சுத்தமா நல்லாவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாக்குற நீங்க ஸ்வீட் சமோசா சாப்பிட்டுருக்கீங்களா, அது எப்படி இருக்கும், உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சம்சா பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.